ശ്രീ ഗുരുഭ്യോ നമഃ. നമസ്കാരം. ചില നാട്കൾക്ക് മുന്നർ ഒരു വീഡിയോ, മരണത്തിർക്ക് പിൻ ജീവനിൻ നിലൈ എന്ന ഉരയാറ്റൽ യൂട്യൂബിൽ പതിവേറ്റം ചെയ്തതിൻ പിന്നർ ചില നൺബർകൾ അതിൽ ശ്രീവിദ്യോപാസന മറ്റും മന്ത്രസാധന ചെയ്യും ചില ഉപാസകർ മുഖ്യമായ ഇരണ്ട് കേൾവികൾ, ഇരണ്ട് സന്ദേഹങ്ങൾ എഴുപ്പിയിരുന്നർ. അവറ്റുൾ ഒന്ന് പ്രധാനമായ ശ്രീ ആദിശങ്കരൻ ബ്രഹ്മസൂത്ര ഭാഷ്യത്തിൽ വിഗ്രഹ ആരാധന കുറിച്ച് കൂറിയുള്ള പകുതിയെ സംബന്ധിച്ചത്. ഇരണ്ടാവത് കേൾവിയെ പിറകു പാർക്കലാം. നതു പ്രതീകേഷു ബ്രഹ്മകൃതത്വം അസ്തി പ്രതീക പ്രധാനത്വാത് ഉപാസനസ്യ എന്ന് ശ്രീ ശങ്കര ഭഗവത്പാദാചാര്യ സ്വാമികൾ വിഗ്രഹ ആരാധനയെ പറ്റി ബ്രഹ്മസൂത്ര ഭാഷ്യത്തിൽ കുറിപ്പിട്ടിരിക്കാർ. അതാവത് സഗുണബ്രഹ്മ ഉപാസന, സഗുണോപാസന എന്നപ്പെടുവത് പ്രതീകത്തിൻ ഉരുവക്കരുത്തിൻ അടിപ്പടയിൽ അമൈന്തത് എന്നും അതിൽ ബ്രഹ്മം എന്ന സങ്കല്പം കിടയാത് എന്നും സ്വരൂപത്തെ ആരാധിപ്പത് എന്നും ഉരുവഭാവനയ്ക്ക് മറ്റും അവറ്റിൽ മുഖ്യത്വം ഉള്ളത് എന്നും പൊരുൾ. ആകവേ നതു പ്രതീകാലംബനാനാം ഇതരൈഹി തുല്യഫലത്വം ഇതി. ബ്രഹ്മോപാസകർക്ക് ഉള്ള സ്ഥാനം അന്ത ഒരു നിലൈ വിഗ്രഹ ആരാധന ചെയ്തവർക്ക് ഒരു കാലം വായിക്കാത് എന്നതേ ശ്രീ ഭഗവത്പാദാചാര്യ സ്വാമികളിൻ അഭിപ്രായം. ആനാൽ ശ്രേഷ്ഠ മോക്ഷമാർഗമായ ഏറ്റക്കൊണ്ട് ഉപാസന ചെയ്യുന്ന ശ്രീവിദ്യയെ പോന്ന മന്ത്രസാധന മുറകളിൽ കയ്യാളപ്പെടും ശ്രീചക്ര പൂജയെ പോന്ന സഗുണോപാസന അദ്വൈത വേദാന്തം അറിവുറുത്തും മുക്തി മാർഗത്തിക്ക് ഏർപ്പുടയതല്ല എന്ന കാരണത്താൽ ശ്രീവിദ്യയെ മോക്ഷവിദ്യയെ എന്ന് എവ്വാറു കൂറ മുടിയും എന്നതേ ഇങ്ങേ മുഖ്യമായ സന്ദേഹം. വേദാന്ത പക്ഷത്തെയും ശ്രീവിദ്യോപാസനയെയും ഒരു സേര ആദരിക്കും അൻപർകൾക്ക് നേർന്ന കലക്കം ഇത്. ഇങ്ങേ ഒരു വിഷയത്തെ മുഖ്യമായി പുരിന്തുകൊള്ള വേണ്ടും. യുഗപുരുഷകളായ ഇവുലഹിൽ അവതരിത്ത് ജഗദ്ഗുരു സ്ഥാനം അലങ്കരിത്ത മഹാത്മാക്കളാണ് ആചാര്യർ. തങ്ങളത് മഹത്താന തത്വ കോട്പാടുകളെ ഉലകിർക്ക് അളിത്ത് ചെന്ന പിന്നർ മിക അർബുദമാനതും തലൈസിറന്തതുമാണ് അന്ത സിദ്ധാന്ത കൊൾകളിൻ മഹിമൈ മുഖ്യത്വം പെരും ചിറപ്പ് ഇവറ്റിൻ കാരണങ്ങളാൽ അവ പല പിരിവുകളായി ആയ്വ് ചെയ്യപ്പെട്ട് എണ്ണറ്റ വ്യാഖ്യാനങ്ങളെയും വിളക്ക ഉരൈ നൂലുകളെയും വിരിവാക്കങ്ങളെയും പിൽക്കാലങ്ങളിൽ അന്ത മഹാത്മാക്കളിൻ ശിഷ്യപരമ്പരയിൽ വരും ആചാര്യർകളും ഉരുവാക്കി ഉലകിർക്ക് വഴങ്ങിയിരുപ്പാർ. ഉദാഹരണമായ തുൻപം, തുൻപത്തിർക്കാണ കാരണം, തുൻപം നീങ്കൽ, തുൻപം നീക്കും മുറൈ, ദുഃഖം, ദുഃഖകാരണം, ദുഃഖനിരോധം, ദുഃഖനിരോധ മാർഗം എന്ന നാലു മുഖ്യമായ പേരുണ്മകളെ അടിപ്പടയായി കൊണ്ട് പ്രതീത്യ സമുത്പാദം അതാവത് സാർബിലാത തോറ്റക് കൊൾകൈ എന്ന എളിയ മുറയിൽ ബുദ്ധഭഗവാൻ ഉപദേശിത്ത ബൗദ്ധ ദർശനമാണത് പിൽക്കാലങ്ങളിൽ സർവാസ്തിവാദം, ക്ഷണികവാദം, ശൂന്യവാദം, വിജ്ഞാനവാദം എന്ന് മിക വിസ്താരമാണ് മിക ആഴമാണ് തത്വദർശന പിരിവുകളായ വിരിവുറ്റു വ്യാപിത്തത്. അതുപോലെ മെയ്പൊരുളൈ ഉണര നാട്ടം കൊണ്ട ഒരു സാധകൻ അറിന്തിരിക്ക വേണ്ടിയ അനൈത്ത് തത്വ കൊൾകളെയും ഉപനിഷത്തുക്കളിൻ അടിപ്പടയിൽ അയ്യത്തിർക്ക് ഇടമില്ലാത്ത വകയിൽ തമത് പ്രസ്ഥാനത്രയ ഭാഷ്യങ്ങളിൽ ശ്രീ ശങ്കര ഭഗവത്പാദാചാര്യ സ്വാമികൾ തെള്ളത്തെളിവാഹ ബോധിത്തിരുന്നാലും കൂടെ അന്ത ശാങ്കര ദർശനമാണത് പിൽക്കാലങ്ങളിൽ അനേക പ്രകരണഗ്രന്ഥങ്ങളിൻ വായിലാകവും വ്യാഖ്യാനങ്ങളാകവും നുണ്ണായ്വുകളാകവും വിസ്താരമടൈന്നത്. കിപി 14 നൂറ്റാണ്ടിൽ ശൃംഗേരി ശാരദാപീഠത്തെ അലങ്കരിത്ത ആചാര്യരാണ് ശ്രീ വിദ്യാരണ്യസ്വാമികൾ ഇയറ്റിയതേ പഞ്ചദശി എന്ന പേർ കൊണ്ട് അദ്വൈത വേദാന്തത്തെ വിരിവാഹ വിളക്കും ഒരു നൂൽ. 15 ഉപപ്രകരണങ്ങൾ അതാവത് അധ്യായങ്ങൾ കൊണ്ട നൂൽ ആനതാൽ താൻ പഞ്ചദശി എന്ന പേർ വഴങ്ങപ്പെട്ടത്. അൻറി ശ്രീവിദ്യയിൻ പഞ്ചദശി മന്ത്രം സംബന്ധമാണ് നൂൽ അല്ല ഇത്. ശ്രീമത് ശങ്കര ഭഗവത്പാദാചാര്യ ശിഷ്യപരമ്പരയെ സാർന്ന മഹാത്മാവും പരമജ്ഞാനിയും ആണ് ശ്രീ വിദ്യാരണ്യസ്വാമികൾ. തമത് പഞ്ചദശയിൻ 9 ഉപപ്രകരണമാണ്
ധ്യാനദീപ പ്രകരണത്തിൽ പരവിദ്യയെ പയിലും ജ്ഞാനിയെയും അപരവിദ്യയെ പിന്തുടരും ഉപാസകനെയും ഒപ്പിട്ട് ഇരു പിരിവിനർക്കും പൊരുത്തമാണ് സാധനാമാർഗങ്ങളെയും പരിന്തുരത്ത് മിക അഴകാ വിളക്കിയുള്ള അന്ത നൂലിലിരുന്ന് ചില ശ്ലോകങ്ങളെ മറ്റും എടുത്ത് അവറ്റിൻ പൊരുളെ ആരായലാം. ഉപാസന അതാവത് പ്രതീകങ്ങളെ ചിഹ്നങ്ങളെ കുറിക്കും വിഗ്രഹ ആരാധന പോന്ന സഗുണോപാസന കൈവിടപ്പെട വേണ്ടിയവ അല്ല, അവറ്റെ നിരാകരിക്ക തേവയില്ല എന്ന് ശ്രീ വിദ്യാരണ്യസ്വാമികൾ സന്ദേഹ നിവാരണ രീതിയാ ഇവറു കൂറുകാർ. അജ്ഞാനാതപമർത്ഥത്വം ഉഭയത്രാപി തത്സമം ഉപവാസാദ് യഥാ ഭിക്ഷാ വരം ധ്യാനം തഥാന്യത. ഇതൻ വിരിവാന അർത്ഥം എന്നാ എന്ന് പാർപ്പോം. ഇങ്ങേ നാൻ പൂജ്യശ്രീ ജ്ഞാനാനന്ദ സരസ്വതി സ്വാമികളിൻ മലയാള വ്യാഖ്യാനത്തെയൊട്ടിയേ ഇന്ന ശ്ലോകങ്ങൾക്ക് വിളക്കം കൂറുള്ളേൻ. ബ്രഹ്മതത്വത്തിൻ വാസ്തവമാണ് നിലയ്മൈ, അതാവത് എങ്കും വ്യാപിത്തിരിക്കും ബ്രഹ്മഭാവം എൻപത് പറവകളിലും വിലങ്ങുകളിലും കൂടെ ഉള്ളത് താനേ. ആനാൽ അവയ്ക്ക് പരമപുരുഷാർത്ഥമാണ് മോക്ഷത്തിൻ അനുഭൂതി എൻപത് കിടക്കാമലിരുപ്പതർക്ക് കാരണം അവകൾക്ക് ജ്ഞാനം ഉദിക്കാത്തതിനാൽ താൻ എന്നാൽ ഒരു ഉപാസകനിൻ നിലയ്മയും അപ്പടിത്താനേ എന്ന ഒരു അയ്യം ഉണ്ടാകലാം. അതാവത് അഹം ബ്രഹ്മാസ്മി എന്ന തത്വം മനുതകൾക്ക് മറ്റുമല്ല അനൈത്ത് ജീവജാലങ്ങൾക്കും പൊരുന്തക്കൂടിയത് എന്നിരിക്കുമ്പോത് ജ്ഞാനോദയം കൈവല്യം എന്നും അനുഭൂതി ഇവയെല്ലാം പറവകൾക്കും മൃഗങ്ങൾക്കും കൂടെ കിടക്ക വേണ്ടുമേ. ആനാൽ അവ്വാറ് അവ എഴുതപ്പെടാമൽ ഇരിക്കുന്ന നിലയിൽ മനുതകളാണ് ഉപാസകളിൻ ഗതിയും അതുപോലെ താനേ ഇരിക്ക മുടിയും. അപ്പടിയിരുക്ക ഉപാസന അതാവത് സഗുണോപാസന എന്ന് പെരിതാക പാരാട്ടുവതർക്ക് എന്നെ ഇരിക്കുന്നത് എന്ന ഒരു സന്ദേഹം എഴുപ്പപ്പെട്ടുള്ളത്. ഉപാസന അതാവത് പ്രാർത്ഥന പൂജ മുതലാണ് വഴിപാട്ടു മുറകൾ അടങ്ങിയ സഗുണോപാസന മികവും സിറപ്പുടയതാകവേ നാം എടുത്തുകൊള്ള വേണ്ടും. ആനാൽ ഇവ്വാറു ഇന്ന സഗുണോപാസന കൊണ്ടാടപ്പെട്ടുള്ളതൻ നോക്കം എന്ന ജ്ഞാനം എൺപത് ഉദിക്കവില്ല എന്നാലും കൂടെ ഒന്നും ചെയ്യാമൽ ഇരുപ്പതെ വിട മേലാനത് ഏതാവത് വിധത്തിലുള്ള വഴിപാട് ചെയ്വത് ഉപാസന ചെയ്വത് എൺപതിനാൽ മറ്റും താൻ അതെ സിറപ്പിത്ത് കൂറിയിരുപ്പതർക്കുള്ള കാരണമാ എടുത്തുകൊള്ള വേണ്ടും. എഴുത വേണ്ടിയത് നിശ്ചയമാ ജ്ഞാനം ഒന്നേതാൻ, അതിലെന്ത സന്ദേഹമും കിടയാത്. ആനാൽ അതർക്കാണ് വായ്പില്ല എന്നാൽ കുറൈന്തപക്ഷം വഴിപാട് അതാവത് സഗുണോപാസനയാവത് ചെയ്വത് മേൽ. ഭിക്ഷാശനം അതാവത് പിച്ചയെടുത്ത് ഉൺപത് നല്ലത് എന്ന് യാരും പുകഴ്ന്നു കൂറ മാട്ടാർ. ആനാൽ പട്ടിണി കിടന്ന് അല്ലാടുവതൈ വിട മേലാനതല്ലവ പിച്ചയെടുത്താവത് ഉണവ് ഉൺപത്. ആതലാൽ പശിയാൽ വാടി വതങ്ങിപ്പോന ഒരുവനിടത്തിൽ ഭിക്ഷാടനത്തിൻ നന്മയെ പോറ്റി പാരാട്ടുവതിൽ അവൻ അപ്പടി ആസിത്താവത് ഏതാവത് ഉണവ് ഉണ്ണ വേണ്ടിയതൻ അവശ്യത്തെ ഉപദേശിപ്പതിൽ തവറില്ല. അതുപോലെ ജ്ഞാനവേട്കൈ ഇന്നും ഉദയമാകാത ഒരു മനുതനിടം സഗുണോപാസനയെ പാരാട്ടി പേശുവതിലും തവറില്ല. അതയാവത് ചെയ്യട്ടും എന്ന ഉദ്ദേശം മറ്റുമേ അങ്ങേ ഉള്ളത്. അതിനാൽ നിർഗുണോപാസനയൻ മുഖ്യത്വത്തെ സറ്റും കുറയ്ക്കാമലേയേ സഗുണോപാസനയൻ സിറപ്പ് പഞ്ചദശിയിൽ ഇവ്വാറ് കൂറപ്പെടുകിറത്. പാമരാണാം വ്യവഹൃതേർ വരം കർമാദ്യനുഷ്ഠിതി തഥോപി സഗുണോപാസ്തിർ നിർഗുണോപാസന തത. മെയ്യറിവിൽ നാട്ടം വരാതെ സാമാന്യർക്ക് അതാവത് സാധാരണ ജനങ്ങളെ പൊറുത്തവരയിൽ മൂടത്തനമാണ് സടങ്കുകളെ വിട മികവും മേലാനത് വൈദിക കർമാനുഷ്ഠാനം എന്നപ്പെടുവത്. ആനാൽ അതൈവിട മേലാനത് ഇഷ്ടദേവതയൻ സ്വരൂപത്തെ ആരാധന ചെയ്യും സഗുണോപാസന. എല്ലാവറ്റെയും വിട മേലാഹ നിർഗുണോപാസന മിക മിക ശ്രേഷ്ഠമാണത്. ജ്ഞാനത്താൽ ഈർക്കപ്പെടാതെ ഒരുവനിൻ ചിത്തമാണത് എപ്പോഴും പലവിധമാണ് വിക്ഷേപങ്ങളിൽ അതാവത് ഉളൈച്ചലുകളിൽ താറുമാറാണ് എണ്ണ അലകളിൽ മുഴുകി തത്തളിത്തു കൊണ്ടേതാനിരിക്കും. ആനാൽ ചിന്തകളിൻ ഇവ്വാറാണ് വാതകളിലിരുന്ന് അലൈക്കഴിവുകളിലിരുന്ന് വിടുതല കിടപ്പത് എൻപത് ഏതാവത് ഒരു വിധത്തിലുള്ള ഉപാസനയൻ കാരണമാ
ஒருவேளை சாத்தியமாகலாம். அதன் மூலம் படிப்படியாக நிர்குணோபாசனையும் பின்னர் காலாந்தரத்தில் பல பிறப்புகளுக்கு பின்னராவது பிரம்மப்ராப்தி எனும் ஜீவன் முக்தியும் கிடைக்க பெறலாம். பரமோன்னத முக்தி என்பது நிர்குண பிரம்ம உபாசனை ஒன்றால் மட்டுமே வாய்க்கக்கூடும் என்று சாமானிய ஜனங்கள் பயந்து பின்வாங்கி விடாமல் சகுணோபாசனையின் மூலமும் ஜீவன் முக்தி எனும் இலக்கை எட்ட முடியும் என ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் இவ்வாறு தெளிவாக்கியுள்ளார். ஆக சகுணோபாசனை நாளடைவில் நிர்குணோபாசனையாக பரிபாகமடைந்து இம்மையிலேயே ஒரு சாதகன் வீடு பெயர்வு எய்துவது சாத்தியமாக கூடிய செயல் என்பது ஆறுதலை அளிக்கும் ஒன்றாகும். ஆனால் அது நிகழ்வதற்கு முன்னரே அவன் இறக்க நேரிட்டால் என்ன ஆகும்? அவன் செய்த உபாசனை ஒரு காலும் வீணாகாது, விழலுக்கு இறைத்த நீராகாது என்று இந்த ஸ்லோகத்தில் உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜ்யந்தே களேபரம் தம் தமே வைத்தி யச்சித்தஸ்தே ந யாதீதி சாஸ்திரத. அதாவது, மரண வேளையில் எந்த ஒரு பாவம் ஜீவனில் மேம்பட்டு நிற்குமோ அதுவேதான் ஜீவனின் பரலோக பிராப்தியை நிர்ணயிக்கப் போவது. இவ்வுண்மையை பகவத்கீதையும் ஸ்ருதியும் ஒருபோல உறுதிப்படுத்தவும் செய்துள்ளன. உபாசகனாக இருக்கும் அல்லது ஒரு கடவுள் நம்பிக்கையுள்ள ஒருவனின் முடிவு காலம் நெருங்கும் போது அவன் உள்ளத்தில் நீங்காது நிற்கும் பிரபலமான சிந்தனை அல்லது கவனம் எதை பற்றியதாக இருக்கும்? நிச்சயமாக அது உபாசிய வஸ்துவின் சங்கல்பம், அதாவது தான் வழிபட்ட தெய்வத்தை சம்பந்தித்ததாகவே தான் இருக்கும், இல்லையா? அதனால் சரீரத்தை விடும் முன்னர் ஒருவனுக்கு வீடு பேறு என்பது கிடைக்காமல் போய்விட்டாலும் கூட அவனுக்கு பரலோகத்திலோ அல்லது தொடர்ந்து அமையவிருக்கும் பிறப்புகளிலோ சீரான முறையில் படிப்படியாக தடைகள் அகன்று முக்தி ஒன்றே குறிக்கோளாக உள்ள மார்க்கத்தில் உறுதியாக நகர முடியும் என்று பொருள். ஆனால் சகுணோபாசனையின் மூலமாகவே முடிவான மோட்சம் எனும் உச்ச எல்லையை எட்ட முடியுமா என்று கேட்டால் அதற்கான பதில், அத்வைத வேதாந்தத்தின் பதில், முடியாது என்பதே. அதற்கு ஞானோதயம் என்பது இன்றியமையாதது. சுத்த அத்வைத வேதாந்தத்தின் மிக முக்கியமான நிலைப்பாடு அது. ஞானம் என்றால் என்ன? ததோபி ஞாபகம் ஞானம். சத்திய ஞானானந்த ஸ்வரூபமான பரம்பொருளை எப்போதும் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கும் வஸ்துவே ஞானம் எனப்படுவது என்கிறார் ஆச்சாரியரான ஸ்ரீ வித்யாரண்யர். அதற்கு முக்கியமாக ஒரு உபாசகன் உபாசனையின் ஸ்வரூபமான தியானத்தை கடைப்பிடிக்க வேண்டும் என்றும் உபதேசிக்கிறார் அவர். அவன் என்னென்ன சகுணோபாசனை முறைகள் பின்பற்றினாலும் அந்தரங்கத்தை ஒருமுகமாக குவியச் செய்யும் தியான மார்க்கத்தை பின்பற்ற வேண்டியது மிகவும் இன்றியமையாதது. ஏனென்றால் தியானம் ஒன்று மட்டுமே உபாசகனின் பிரம்ம பிராப்திக்கான மூலதனம். ஆகவே உபாசகன் தியான நிரதனாக சதா தியானத்தில் குறிக்கோள் உடையவனாக திகழ வேண்டியது மிக அவசியம். உபாசனையில் தியானத்தின் கட்டாயத்தை அதன் இன்றியமையாமையை வலியுறுத்துவதனால்தான் பஞ்சதசியின் இந்த அத்தியாயத்திற்கு தியான தீப பிரகரணம் என்ற பெயர் வழங்கப்பட்டிருக்கிறது. அனாத்மபுத்தி சைதில்யம் ஃபலம் தியானாத்து தினே தினே. சித்தத்தை ஒருநிலைப்படுத்தி தியானமாகவோ ஜபமாகவோ சாதனையை தொடர்ந்து செய்து வரும்போது அனாத்ம புத்தி என்பது, அதாவது ஆத்மஸ்வரூபத்தை மறந்து அதனை புறக்கணிக்கும் தன்மை நாளடைவில் சிதிலமடைந்து ஆத்ம புத்தி விருத்தியடையத் தொடங்கும். அதனுடைய விளைவு தொடக்கத்திலிருந்தே தெரியவும் ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளும் அதன் பலன் விருத்தியடையவும் செய்யும். இதுவே விக்கிரக ஆராதனை முதலானவை உள்ளடங்கிய சகுணோபாசனை குறித்து அத்வைத வேதாந்தத்தின் உத்தரகாலீன பரம்பரையின் கோட்பாடாக, அதாவது பிற்காலத்திய அத்வைத வேதாந்த ஆச்சாரியர்களின் கண்ணோட்டமாக ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள், ஸ்ரீ சங்கர பகவத்பாத பரம்பரையின் பின்தோன்றலான ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் அளிக்கும் பொருள் விளக்கமாகும். இந்த விளக்கம் தெளிவாக புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். அதாவது, நிர்குணோபாசனையை குறிக்கோளாக வைத்து கொண்டு மட்டுமே சகுணோபாசனை செய்யப்பட வேண்டும் என்றும்,
ஆகவே உருவ வழிபாடு, பிரதீகங்களின் ஆராதனை முதலானவற்றை பின்பற்றினாலும் கூட கட்டாயமாக அத்துடன் தியானமும் ஜபமும் நிரந்தரம் அனுஷ்டிக்க வேண்டியது தவிர்க்கக்கூடாதது என்பதும் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளின் சாரோபதேசமாகும். இனி அடுத்த கேள்வியை பார்ப்போம். உபனிஷத்துக்களின் போதனையை ஆதாரமாக கொண்டல்ல, சைவ தந்திரங்கள் எனும் ஆகம சித்தாந்தத்திலிருந்து உருக்கொண்ட ஸ்ரீவித்யோபாசனையின் மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து மந்திரசாதனை செய்பவர்களுக்கு இந்த அத்வைத வேதாந்தபரமான உரையாற்றலில் இருந்து, அதாவது இதற்கு முன்னர் வெளியிடப்பட்ட மரணத்திற்கு பின் ஜீவனின் நிலையை குறித்த உரையாற்றலில் இருந்து ஏற்றுக்கொள்ள தகுந்ததாக ஏதாவது உண்டா என்பதே இரண்டாவது கேள்வி அல்லது சந்தேகம். இதனை பற்றி விசாரணை செய்வோம். ஸ்ரீவித்யோபாசனையின் உற்பத்தியையும் பத்ததியையும் தத்துவ கோட்பாடுகளையும் ஓரளவு விரிவாக விளக்கி இதற்கு முன்னர் நான் ஆற்றிய உரைகள் 21 வீடியோக்களாக யூடியூபில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. ஸ்ரீவித்யோபாசனை என்பது தென்னிந்தியாவில் தோன்றி விரிவாக்கம் பெற்ற ஒரு ஆன்மீக வழிபாட்டு நெறி என்பது ஓரளவு அனைவரும் அறிந்த விஷயம்தான். கிபி 11 அல்லது 12 நூற்றாண்டுதான் காஷ்மீரத்தின் ஸ்ரீக்ரம சக்தி சாதனை தென்னாட்டில் ஸ்ரீவித்யோபாசனையாக உருமாறத் துவங்கிய காலம். அவ்வாறே அந்த சாதனையுடன் தொடர்புடைய நூல்களான லலிதோபாக்கியானம், ஸ்ரீ லலிதா சஹசிரநாமம், பரசுராம கல்பசூத்திரம் போன்றவை புனையப்பட்டதும் இதே காலகட்டத்தில்தான் என்பதே மகாமகோபாத்யாய ஸ்ரீ கோபிநாத் கவிராஜ் போன்ற புகழ்பெற்ற பண்டிதர்களின் கருத்தும் கூட. இதே கால அளவில்தான் ஸ்ரீ சங்கர பகவத் பாதாச்சாரிய சுவாமிகளின் அத்வைத வேதாந்தமும் தக்ஷிண பாரதத்தில் வேரூன்றி வியாபித்து பிரபலமடைய துவங்கியிருக்க வேண்டும். புகழ்பெற்ற சுங்கேரி, காஞ்சி போன்ற மடங்களும் அவற்றின் கிளைகளும் இணையமைப்புகளும் உபமடங்களும் தென்பாரதம் முழுவதும் பரவத் தொடங்கியதும் கிட்டத்தட்ட இதே காலகட்டத்திலாகவே இருக்க வேண்டும். இம்மடங்கள் அனைத்துமே பிரதானமாக சைவ ஸ்மார்த்த பிராமணர்களின் குரு பதவி வகிக்கும் வைதிக தர்ம சம்ரக்ஷணத்திற்கான ஸ்தாபனங்களாகவே செயலாற்றியும் வருகின்றன. ஆகம போதனையின் அடிப்படையில் அமைந்த சாதனை முறையில் உள்ளதானாலும் கூட ஸ்ரீவித்யோபாசனையில் வேதாந்தத்தின் ஒரு ஆதிக்கம், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆரம்பத்திலேயே ஒருவேளை துவங்கியிருக்கலாம். சுத்த சமய மார்க்கமாகவே தான் ஸ்ரீவித்யா பத்ததி தக்ஷிண பாரதத்தில் பொதுவாக அபிவிருத்தியை அடைந்தது எனலாம். ஸ்ரீக்ரம தந்திரங்களின் கோட்பாடுகளிலிருந்து விலகி பிரம்மோபாசனை முக்கியமாக கருதப்படும் வேதாந்தத்தின் பக்கமான ஒரு சாய்வு ஸ்ரீவித்யையில், சிறப்பாக சமய மார்க்கத்தில் நமக்கு தெளிவாக காண முடியும். ஸ்ரீசக்கர நவாவரண பூஜையில் தைத்திரியோபனிஷத்து, கடோபனிஷத்து மந்திரங்களின் உபயோகம், ஸ்ரீசூக்தம், அக்னிசூக்தம் போன்ற வைதிக சூக்தங்கள் ஓதுவது என்பன ஸ்ரீவித்யா சபரியைகளில் இன்றியமையாதனவாயிற்று. பாவனோபனிஷத்து போன்ற ஸ்ரீவித்யா பரமான உபனிஷத்துக்கள் உருவானதே ஸ்ரீவித்யையை வேதாந்தத்தின் கிரமத்தில் உறுதியாக ஸ்தாபிப்பதற்காகத்தான் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். ஸ்ரீவித்யையில் கௌள சாதனை என்ற ஒரு பிரிவு உண்டு. எனினும் பூர்வதாந்திரிக கௌளர்களின் கடுமையான அனுஷ்டான முறைகள் இன்று தக்ஷிண பாரதத்தில் ஏறக்குறைய அற்றுப்போய்விட்டது என்றே சொல்ல வேண்டும். பூர்வதாந்திரிக கௌளர்களின் அனுஷ்டான ரீதி என்பது என்ன? அது மற்றொன்றுமல்ல, முழுக்க முழுக்க குண்டலினி யோக சாதனை எனப்படும் ஷடாதார சுத்தியும் குண்டலினி சக்தியை விழிப்புறச் செய்து மேலெழுப்புவதுமே ஆகும். உபனிஷத்துக்களை பிரமாணமாக கொண்டு உருவான அத்வைத வேதாந்தத்தின் ஆதிக்கத்தை அல்லது சுவாதீனத்தை ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்திலும், ஸ்ரீ சங்கர பகவத்பாதர் இயற்றியதாக கூறப்பட்டு வருகின்ற ஸ்ரீ லலிதா த்ரிசதி பாஷ்யத்திலும் நாம் காணலாம். மித்யா ஜகததிஷ்டானா, பிரம்மாத்மைக்கிய ஸ்வரூபிணி, தத்பத லட்சியார்த்தா, தத்வமசி, சர்வவேதாந்த சம்வேத்யா போன்ற ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நாமங்களே இதற்கு சான்றாகும். ஆனால் ஞான மார்க்கமாக அல்ல, சாதனா அனுஷ்டானத்தை கடைபிடித்துத்தான் ஸ்ரீவித்யையின் உபாசனை அன்றும் இன்றும் நிலை கொண்டு வருகிறது. ஸ்ரீவித்யையின் தாத்விகமான
அதாவது பிலசாபிக்கல் சைடு எனப்படும் மெய்யுணர்வு சார்ந்த அல்லது தத்துவசாஸ்திரபரமான பிரமாணங்கள் அனைத்தும் சைவ சாக்த ஆகமங்களின் பாகமான சிவாத்வைத சித்தாந்தத்தில் தான் நிலை கொண்டுள்ளது என்பதனை புரிந்து கொள்ள முடியும். என்ன காரணத்தால் என்றால், வாமகேஸ்வர தந்திரத்தின் பாகமான நித்யா ஷோடசி கார்ணவம், யோகினி ஹிருதயம் முதலான புராதன நூல்களிலும், சாரதாதிலகம், தந்திரராஜ தந்திரம் போன்ற தந்திரங்களிலும் மட்டுமே ஸ்ரீசக்கரம், மந்திரஜப சாதனை போன்ற மிக முக்கியமான ஸ்ரீவித்யோபாசனா கிரியானுஷ்டானங்களின் அடிப்படை தத்துவம் பற்றிய விளக்கம் காணப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த சைவ ஆகமங்களிலும் சாக்த தந்திரங்களிலும் சாதனையின் முடிவான குறிக்கோளாக, ஆன்மீக முயற்சிகளின் உச்சகட்ட லட்சியமாக வலியுறுத்தப்பட்டிருப்பது அத்வைத வேதாந்தம் புகழும் நிர்குணோபாசனையைத்தான் என்பதும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். சிவாத்வைதம் எனும் காஷ்மீர சைவ சித்தாந்தம் ஆகமங்களிலிருந்து பிறக்க காரணமானதே அதனால்தான். நது பிரதீகேஷு பிரம்மகிருதத்துவமஸ்தி பிரதீக பிரதானத்துவாது உபாசனசிய, அதாவது உருவபாவனையை சொரூப கொள்கையை ஆதாரமாக கொண்ட சகுணோபாசனை பிரம்ம பிராப்திக்கு, அதாவது பிரம்மத்தை அடைய உதவாது என்று ஸ்ரீ சங்கர பகவத் பாதாச்சாரிய சுவாமிகள் பிரம்மசூத்திர பாஷியத்தில் கூறியிருப்பதும், எதுவுமே செய்யாமல் இருப்பதை விட மேலானது உருவ வழிபாட்டின் வடிவிலுள்ள இஷ்டதேவதா ஆராதனை எனும் சகுணோபாசனை, அது நாளடைவில் நிர்குணோபாசனையை கையகப்படுத்த உதவும். பாமராணாம் வியவஹிருதேர் வரம் கர்மாத்யனுஷ்டிதிஹி ததோபி சகுணோபாஸ்திர் நிர்குணோபாசனா ததஹ என்று ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் சொல்லியிருப்பதும் தான் இங்கே ஆகமங்களிலும் தந்திரங்களிலும் வலியுறுத்தப்பட்டிருப்பது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சகுணோபாசனையை பேணி போற்றுவதல்ல ஆகமங்களின் உள் நோக்கம். இதை பற்றி ஆராய்வோம். மிக பழமையானதும் மிக தெய்வீக சிறப்புடையதுமாக அனைத்து தந்திரங்களும் போற்றும் ஒரு சைவ ஆகமமே ருத்ரயாமள தந்திரம் எனும் நூல். அதன் வடிகட்டிய சாராம்சமாக, திரண்ட சங்கிரகமாக அமைந்த நூல் விஞ்ஞான பைரவ தந்திரம் ஆகும். நாம் எடுத்துக்கொண்ட இந்த விஷயங்களை பற்றி, அதாவது சகுணோபாசனை நிர்குணோபாசனை எனும் கருத்துக்கள் பற்றி விஞ்ஞான பைரவ தந்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதனை பார்க்கலாம். இங்கே பைரவி ஸ்வரூபிணியான மகாதேவி ஸ்ரீ பைரவரிடம் விடை கூறுகிறாள். இது தந்திரங்களின் ஒரு பாணியாகும். ஸ்ரீ பராசக்தி கேள்வி கேட்க அதற்கு பைரவஸ்வரூபனான ஸ்ரீ பரமேஸ்வரர் பதிலளிக்கும் முறை. தியானத்தை பற்றியுள்ள ஒரு சம்பாஷணையின் சந்தர்ப்பத்தில் தேவி கேட்கிறாள், பரத்வம் நிஷ்களத்வேன சகலத்வே ந தத்பவேத் பிரசாதம் குருமே நாத நிஷேஷம் சிந்தி சம்சயம். அதாவது, உபாதிகளும் குணங்களும் இல்லாத நிஷ்கள பர தத்துவம் எனப்படுவது, அதாவது வேதாந்தத்தின் மொழியில் பாரமார்த்திக சத்தியம் எனும் பிரம்ம பாவம் எனப்படுவது, சகலத்துவத்துடன் சகுணபாவத்துடன் பொருந்துமா, ஏற்புடையதாகுமா என்ற கேள்வியை எழுப்புகிறாள் தேவி. அதாவது, நிர்குண பர தத்துவத்தை அறிவதற்கு அதற்கு எந்த வகையிலும் உச்சிதமற்ற, ஒரு வகையிலும் பொருத்தமில்லாத சகுணோபாசனம் எவ்வாறு உதவும் என்பதே தேவியின் சந்தேகம். அதற்கு ஸ்ரீ பைரவர் இவ்வாறு பதிலளிக்கிறார், சாது சாது துவயா பிருஷ்டம் தந்திரசாரமிதம் பிரியே கூகனீயம் தமம் பத்ரே ததாபி கதையாமிதே யத்கிஞ்சித் சகலம் ரூபம் பைரவசிய பிரகீர்த்திதம் ததசாரதையா தேவி விஜ்ஞேயம் சக்கரஜாலவத் மாயா ஸ்வப்னோபமம் செய்வ கந்தர்வ நகரம் பிரமம் தியானார்த்தம் பிராந்த புத்தீனாம் கிரியாடம்பரவர்த்தினாம் கேவலம் வர்ணிதம் பும்சாம் விகல்ப நிகதாத்மனாம். ஹே தேவி, தந்திரசாரம், அனைத்து தந்திரங்களின் சாராம்சமான ஒரு விஷயத்தை பற்றி நீ கேட்டிருக்கிறாய். மிகவும் இரகசியமான அத்தத்துவத்தை நான் விளக்குகிறேன். இந்த பிரபஞ்சத்திலே பைரவஸ்வரூபங்களாக போற்றப்படும் அனைத்து தோற்றங்களும், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் காணப்படும் சகலவிதமான வஸ்துக்களும் அமைப்புகளும் சம்பவங்களும் எல்லாமே மெய் அல்லாதவையும் இந்திரஜாலம் போன்ற மாயக் காட்சிகளும் மட்டுமே ஆகும். கனவில் காணும் கந்தர்வ நகரம் போல மருட்சியை விளைவிக்கும் பிரமரூபங்கள், எதிலும் எந்த உண்மைத்தன்மையும் கிடையாது. ஆகவே பிராந்த புத்தீனாம்
இந்த உலகத்தின் பொய்யான இயல்பில் மதிமயங்கிக் கிடக்கும் சாமானியர்களான சராசரி ஜனங்களுக்காகவும் கிரியாடம்பர வர்த்தினாம். வெளிப்படையான பூஜை என்ற பெயரில் படாடோபமான கிரியாகலாபங்களை நடத்துபவர்களுக்காகவும் அவ்வாறே விகல்ப நிகதாத்மனாம் துவைத புத்தியுடன் மேல் கீழ் நல்லது கெட்டது என அனைத்தையும் வெவ்வேறாக பிரித்து காண்பவர்களுக்காகவும் மட்டும்தான் சகல தியானம் உருவங்களை பின்பற்றியுள்ள தியானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வாஸ்தவமற்ற இந்த உலகத்தின் நியதிக்கு பொருத்தமான விதத்திலுள்ள ஒரு உபாசனை முறை உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே விஞ்ஞான பைரவ தந்திரத்தின் பிராச்சீன உரையாசிரியரான ஸ்ரீ வாமனநாதாச்சாரியர் இந்த துவைத புத்தி என்பது எவ்வாறு என்பதனை விளக்குகிறார். அகம் விஷ்ணும் பஜாமி அகம் கணபதிம் யஜாமி இதி ச புத்திரவித்தாதிகம் மே தாஸ்யதி இதி ஏவம் விகல்ப நிகதாத்மனாம் பும்சாம் கேவலம் ஸ்தூல தியான யோகார்த்தம் ஏவ ஏதத் சகலம் ஸ்வரூபம் இத்யர்த்தஹ. சம்ப்ரதி தாவதியதி யோக்யதா ஏஷாம் உற்பத்தியதாமிதி தியா தத்வர்ணிதம் நது தத்வ புபுத்சூன் இதி ததுக்தம் இதி பாவஹ. அதாவது, நான் விஷ்ணுவை பூஜிக்கின்றேன், கணபதியை பூஜிக்கின்றேன், அந்த தேவர் எனக்கு புதல்வன் செல்வம் முதலானவற்றை தந்தருள்வார் என்றிவ்வாறான சித்தத்தின் பேத பாவத்தால் வாஸ்தவமான சொரூபத்தை அறியாத மனிதர்களுக்காக அவர்கள் படிப்படியாக நிஷ்கலஸ்வரூப தியானத்திற்குள் பிரவேசிப்பதற்கான தகுதி பெறட்டும், அதற்கு அனுகூலமாக அமையட்டும் என்று கருதியே பலவிதமான மூர்த்த ரூபங்களை அடிப்படையாக கொண்ட சகல தியானம் விதிக்கப்பட்டிருக்கிறது. தத்துவ ஜிஜ்ஞாசை உள்ளவர்களுக்காக, அதாவது ஆத்மீயமான மெய்யறிவை நாடுபவர்களை உத்தேசித்து அல்ல என்பதே இந்த விவரணத்தின் பொருள். இது எப்படி என்றால், தொடர்ந்து ஸ்ரீ பைரவர் கூறுகிறார், அப்பிரபுத்தமதீனாம் ஹி ஏதா பால விபீஷிகாக மாதிருமோதகவத் சர்வம் பிரவிற்த்தியர்த்தம் உதாகிருதாம். அதாவது, விஷமத்தனம் நிறைந்த அல்லது கீழ்ப்படியாமையுள்ள குழந்தைகளை அடக்குவதற்கு ஏதாவது கூறி பயமுறுத்துவது போல உலக வாழ்க்கையின் பகட்டுக்களில், அதாவது அயம் லோகோ நாஸ்தி பர இதி மானி என்று கடோபனிஷத்தில் கூறியபடி, இந்த ஒரு உலகம் மட்டுமே சத்தியமானது சாஸ்வதமானது என்ற மட்டில் பலவிதத்திலுள்ள போலியான ஆரவாரங்களில் மனிதர்களுக்கு உள்ள தீராத ஆசைக்கு கொஞ்சமாவது தணிவு அல்லது நிதானம் வரட்டும் என்ற உத்தேசத்தோடு தான் சகுணோபாசனை அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தீவிரமான ஸ்ரத்தையில்லாத காரணத்தால் புத்தியானது தூய்மையடையாமல் இருப்பதனால் பரபைரவ அவஸ்தையான நிர்குணோபாசனையை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாகவேனும் நகர வேண்டும் என்ற நோக்கத்தோடும் தான் சகுணோபாசனையின் பல பத்ததிகளும் பலவகை அமைப்புகளும் உபதேசிக்கப்பட்டிருக்கின்றன. இது எப்படி என்றால், மாத்ரு மோதகவத், அதாவது கசப்பான மருந்தை, ஒரு கஷாயத்தை குடிக்க வைப்பதற்காக தாயானவள் தன் குழந்தைக்கு முதலில் கொஞ்சம் இனிப்பு பலகாரம் கொடுப்பது போல. ஆனால் சகுணோபாசனையின் எந்த முறையை எந்த உபாயத்தை தேர்ந்தெடுத்தாலும் அதன் வாயிலாக பரபைரவ அவஸ்தை, அதாவது அத்வைத வேதாந்தம் போற்றும் அந்த பிரம்மாத்மைக்கிய பாவம் என்பது கண்கூடாகவோ உடனடியாகவோ வாய்க்காது என்பதனையும் நினைவில் கொள்ள வேண்டும். சரி, தந்திரங்கள் ஏற்றுக்கொண்டுள்ள சகல சகுண உபாசனைகள் எவை? ஸ்ரீ பைரவர் அதன் ஒரு பட்டியலை இங்கே கொடுக்கிறார். தத்துவதோ ச நவாத்மாசௌ சப்தராசீர் ந பைரவ நசாசௌ த்ரிசிரா தேவோ நசக்தி த்ரயாத்மக நாதபிந்துமயோ வாபி நந்திரார்த்த நிரோதிகாக நக்கிரமசம்பின்னோ நச்சக்திஸ்வரூபக. இதன் கருத்து என்னவென்றால், உண்மையில் அந்த அனுத்தர பைரவஸ்வரூபம், அதாவது பிரம்மஸ்வரூபம் எனப்படுவது வாமா முதலான ஒன்பது சக்தி ரூபங்கள் அல்ல, எந்த சப்தரூபங்களிலும் ஒலி வடிவங்களிலும் உள்ளடங்கியது அல்ல, இச்சாஜான கிரியாத்மகமான மூன்று சக்திகளின் ஸ்வரூபமும் அல்ல, நாதபிந்துமயமான சிவசக்தி ஸ்வரூபமும் அல்ல,
அர்த்தச்சந்திரம் நிரோதிகா முதலான அம்சங்களுடன் கூடிய பிரணவஸ்வரூபமும் அல்ல. ஷட்சக்கரங்களை பேதனம் செய்து சித்திக்கக்கூடிய ஸ்வரூபமும் அல்ல. அல்லது அகாராதி ஹகாராந்தமாக உள்ள மாதிரிகைகளின் சக்கரத்தில் அறியக்கூடிய அகம் ஸ்வரூபமும் அல்ல. குண்டலினி முதலான சக்திஸ்வரூபத்தில் கிரகிக்கக்கூடியதும் அல்ல. இந்த வரிசையிலுள்ள எந்த ஒரு சாதனையின் ரூபமும் அந்த பரவஸ்துவுடன் ஐக்கியமடைவதான பரபைரவ போதத்தை சுட்டிக்காட்டுவது கூட அல்ல. ஏனென்றால் இவை அனைத்துமே சகுணோபாசனையின் எல்லைக்குள் இருப்பவை. வாக்கு மனமெட்டாத பூரணப் பொருளான பிரம்மத்துடன் தற்பண்பிழந்து தன்னிலைகட்டு கலந்து இணைவதற்கு சமமானது அந்த பரபைரவ அவஸ்தை என்னும் பரமானுபூதி. இனி அந்த நிஷ்களபாவமான பராவஸ்தையின் ஸ்வரூபத்தையும் ஸ்ரீ பைரவர் எடுத்துரைக்கின்றார். திக்கால கலனோன்முக்தா தேசோத்தேச அவிசேஷினி வியபதேஷ்டும் அசக்கியா சாவகத்தியா பரமார்த்தத. பரபைரவஸ்வரூபமான அந்த பராவஸ்தை எனப்படுவது இந்த வியாவகாரிகமான பிரபஞ்ச வியவஸ்தையின் உலக இயற்கையின் பாகங்களான கிழக்கு மேற்கு எனும் திசைகள், கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் எனும் கால அமைப்பு, தூரத்தில் உள்ளது அருகாமையில் உள்ளது எனும் இட அமைப்பு, அதாவது டைம் அண்ட் ஸ்பேஸ் எனப்படும் வகைமுறைகள் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இந்த ரீதியிலான விவகாரம் இப்படிப்பட்ட இயல்பு என்றெல்லாம் லட்சணங்களால் குறிப்பீடுகளால் அடையாளப்படுத்தவோ வெளிப்படுத்தவோ இயலாதது. அதாவது திசை காலம் தேசம் நாமம் ரூபம் முதலான எவற்றாலும் நிரூபிக்க முடியாதது. மனதால் கற்பனை செய்யவோ சொல்லால் விளக்கவோ முடியாதது. சொல்லப்போனால் வாக்கின் சூக்ஷ்ம நிலைகளான பஷ்யந்தி மத்தியமா வைகரி என்பனவற்றாலும் மறைமுகமாகவும் கூட சுட்டிக்காட்ட இயலாதது. இவ்வாறு நெகட்டிவ் இண்டிகேஷன்ஸ் எனப்படும் எதிர்மறை குறிப்புகளால் எடுத்துரைக்கப்பட்ட இந்த பராவஸ்தையின் நேர்மறையான சொரூபம்தான் என்ன? அந்த சுவானுபவானந்தா விகல்போன் முக்த கோச்சரா. இதனுடைய அனுபவமானது பூரண அகந்தை எனும் தனி முழுமையான அகநிலை உணர்வு விரிவடையும் போது அந்தர்முகமாக பரமானந்தமயமாக பிரகாசிப்பதாகும். இதனுடைய ஸ்வரூபமோ சகலவிதமான சங்கல்பங்களும் உபாதிகளும் அகன்ற காரணத்தினால் நிர்விகல்ப சத்தியமாக மட்டுமே ஒளிர்வதுமாகும். சிந்தை பிறந்ததும் ஆங்கே, அந்த சிந்தை இறந்து தெளிந்ததும் ஆங்கே, எந்த நிலைகளும் ஆங்கே, கண்ட யான்றான் இரண்டென்றிருந்ததும் அங்கே என்று ஒரு சித்தர் பாடிய நிலை அது. யா அவஸ்தா பரிதாகாரா பைரவி பைரவாத்மனஹ. ஊகிக்கவும் ஆராயவும் சொல்லி விளக்கவும் இயலாத இந்த பரம்பொருளின் பாவமே பைரவி என்ற பெயரில் அறியப்படுவது. பிரம்மமும் பிரம்ம பாவமும் வேறல்லாதது போல பைரவனும் பைரவியும், அதாவது சிவமும் சக்தியும் இரண்டல்ல. இருப்பினும் பைரவன் பைரவி சிவன் சக்தி என்று பிரித்து அடையாளப்படுத்துவது ஆகமங்களின் இயல்பாகும். முக்கியமாக பிரம்மத்திலிருந்து வேறற்றதான பிரம்ம பாவமாகத்தான் ஸ்ரீவித்யோபாசனையின் சமய மார்க்கத்தில் பரதேவதையான ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி உபாசிக்கப்படுகிறாள். பிரம்ம பிரம்மானந்தா சச்சிதானந்த ரூபிணி முதலான ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் நாமங்கள் குறிப்பிடுவதும் அதே அர்த்தத்தைத்தான். அடுத்தது தத் வபுஸ் தத்வதோஜ்ஞேயம் விமலம் விஸ்வபூரணம். பைரவனாகும் அந்த பரம்பொருளின் பைரவி எனும் சுவாத்மபாவத்தில் தற்போதம் எனும் சுவற்றில் பிரதிபலிப்பதுதான் இந்த பிரபஞ்சம் எனும் பிரதிபிம்பம் என்றாலும் அந்த பிரபஞ்ச பிம்பத்தால் கலங்கமுறாமல் இருப்பதும் பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருப்பதுமே அது. அதாவது மொத்த பிரபஞ்சத்தையும் பிரகாசிக்கச் செய்வது அது விமலம் விஸ்வபூரணம். ஏவம் விதே பரே தத்வே கஹ் பூஜ்ய கஷ்ச திருப்தி. இந்த விதமானது நிஷ்கள பரதத்துவம் என்றிருக்கையில், அதாவது அகமாத்மக ஸ்வயம் பிரகாசமான பைரவஸ்வரூபம் இவ்வாறு நிஷ்களாவஸ்தையில் விளங்கும் போது, ஹே தேவி கஹ் பூஜ்ய கஷ்ச திருப்தி,
இங்கே பூஜிக்கப்பட வேண்டியது யார்? அந்த பூஜையில் திருப்தி அடைவதுதான் யார்? கஸ்யஜன அந்யஸ்ய பூஜ்யஸ்ய தர்ப்பணீயஸ்ய ச அபாவாத் பூஜ்ய பூஜக பூஜானாம் தர்ப்பகாதீனாம் ச சிதானந்தைக கன பரமார்த்தத்வாத் சர்வம் அபி க்ரியாடம்பரம் வ்யர்த்தம் ஏவ இதி பாவஹ என்பது இதன் வியாக்கியானம். அதாவது, சாதகனின் சுய ஆத்மஸ்வரூபத்திலிருந்து மாறுபட்டதாக பூஜைக்கும் தர்ப்பணத்திற்கும் உகந்த மற்றொரு தத்துவம் இல்லை என்பதே பரமார்த்தமாகும். ஏனென்றால் பூஜிக்கப்படுகின்ற மூர்த்தியும் பூஜை செய்யும் உபாசகனும் பூஜையும் தர்ப்பணமும் எல்லாமே உண்மையில் அந்த சிதானந்த கனமான பரதத்துவத்திலிருந்து வேறானதன்று. அப்படி இருக்கையில் கர்மகாண்டத்தில் உபதேசிக்கப்பட்டிருக்கும் அனைத்து விமரிசையான உபாசனைகளும் கிரியைகளும் வீண் என்று தெளிவாக்கப்பட்டுள்ளது என்கின்றார் உரையாசிரியரான ஸ்ரீ வாமனநாதாச்சாரியர். ஆக, இங்கே விளக்கப்பட்ட விஞ்ஞான பைரவ தந்திரத்தின் கருத்து தெளிவாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது, அத்வைத வேதாந்தமும் ஆகமங்களின் உபதேசமும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டதல்ல என்ற கருத்து. யானனும் தன்மை நினையன்றி இல்லாத் தன்மையால் வேறலேன் வேதாந்த சித்தாந்த சமரச சுபாவம் இதுவே என்று மகாஜானியான ஸ்ரீ தாயுமானவ சுவாமிகள் பறைசாற்றியதும் இதே உண்மையைத்தான். அத்வைத வேதாந்தமும் ஆகம சித்தாந்தமும் சமரசமாக ஒருங்கிணைந்த கண்ணோட்டத்துடன் இருக்கும் தன்மை. இருந்தாலும் முன்னரே சொன்னது போல சாதாரண ஜனங்களுக்கும் கூட தத்துவ வேட்கை, அதாவது மெய்ப்பொருளை அறிய ஆர்வம் படிப்படியாக உண்டாவதற்காகத்தான் முன் சொன்ன பலவிதமான சகுணோபாசனை முறைகளையும் ஆகமங்கள் நிர்தேசித்துள்ளன. ஒரு பாமரனைப் போல உருப்படியாக ஒன்றும் செய்யாமலும் அதே வேளையில் வீணான காரியங்களில் ஈடுபட்டும் இருப்பதை விட நிச்சயமாக மேம்பட்டது பூஜாதி கர்மங்களில் ஈடுபடுவது. பாமராணாம் வியவஹிருதயர் வரம் கர்மாத்யனுஷ்டிதிகி என்ற ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளின் உபதேசமும் இங்கே நினைவுகூரத்தகுந்தது. தத்துவ ஞானத்திற்கான வேட்கை உதிக்கும் போது மட்டும்தான் ஒரு சாதகன் நிர்குணோபாசனைக்கு தயாராகிறான். ஸ்ரீக்ரம தந்திரங்களிலிருந்து உருக்கொண்ட ஸ்ரீவித்யை ஒரு மோக்ஷ வித்யை என்பதே அதன் தனிச்சிறப்பாகும். அந்தர்முகமான உபாசனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதே ஸ்ரீவித்யையில் சமய மார்க்கத்தின் குறிக்கோளும் ஆகும். சௌந்தர்யலகரி 41வது ஸ்லோகத்தினுடைய வியாக்கியானத்தில் ஸ்ரீ லக்ஷ்மீதராச்சாரியர் இவ்வாறு கூறுகிறார். சமயினாம் ஐஹிக ஆமுஷ்மிக பல சாதனோபாய ஆந்தர பூஜேதி சமயமத தத்துவம். அதாவது, சமய மார்க்கத்தில் சாதனை புரிபவர்களுக்கு ஆந்தரீகமான அந்தர்முகமான பூஜை ஒன்றே இகத்திற்கும் பரத்திற்கும் பலன் கொடுக்கும் சாதனை முறை, அதுவே சமய மார்க்க தத்துவம் என்று ஸ்பஷ்டமாக்கியுள்ளார். ஸ்ரீவித்யோபாசனையின் சமயாச்சாரத்தில் முக்கிய அனுஷ்டானமாக விளங்குவது மந்திரஜபம்தான். அந்த மந்திரஜப சாதனையும் முறைப்படி பகிர்முகமான ரூப தியானங்களிலிருந்து அந்தர்முகமான நிராகார தியானத்திற்கு வழி அமைப்பதாகவே அமைய வேண்டியதும் அவசியம். பரதேவதை அந்தர்முக சமாராத்யா பகிர்முக சுதுர்லபா ஆவாள். அந்தர்முக சமாராதனை என்பதன் பொருள் என்ன? இதன் பயிற்சி முறை ஸ்ரீவித்யோபாசனை போலுள்ள மந்திரசாதனை செய்பவர்கள் மட்டுமல்ல, மானசீகமாக ஸ்தோத்திர பாராயணம் செய்பவர்களும் பின்பற்ற வேண்டிய இதன் பயிற்சி முறையை பற்றி ஸ்ரீ பாஸ்கரராயர் விளக்கியுள்ளார். அதற்கான பிரமாணம், அதாவது ஆதாரம், விஞ்ஞான பைரவ தந்திரத்திலுள்ள இந்த ஸ்லோகங்கள் தான். ஜப்யதேகோ ஜபச்சக்க தியாயதேகோ மகாநாத. ஜபம் என்றால் என்ன? தியானம் என்றால் என்ன? எந்த ஒரு ஸ்வரூபத்தை ஜபிக்கவும் தியானிக்கவும் வேண்டும் என்று தேவி கேட்கிறாள். அதற்கு ஸ்ரீ பரமேஸ்வரரான பைரவர் இவ்வாறு பதிலளிக்கிறார். ஏஷாத்ர பிரக்ரியா பாஹ்யா ஸ்தூலேஷ்வேவ மிருகேக்ஷணே. இங்கே எல்லோரும் அனுஷ்டிக்கின்ற தியானமும் ஜபமும் எல்லாமே வெளிப்படையானதும் அதனால் ஸ்தூலமானதும் ஆகும். அப்படியானால் சரியான ஜபம் எவ்வாறு செய்ய வேண்டும்? அது பறையான பாவத்தில் பாவித்து செய்ய வேண்டிய ஒரு பாவமாக இருக்க வேண்டும் என்கிறார். பூயோ பூய பரே பாவே பாவனா பாவ்யதேஹியா ஜபஸ்தோத்ர ஸ்வயம் நாதோ மந்த்ராத்மா ஜப்ய ஈதிருஷ.
ഇതിനർത്ഥം എന്നാ? ജപ സ അത്ര സ്വയം നാദോ മന്ത്രാത്മാ ജപ്യ ഈദൃശ. ഉള്ളത്തിൽ ഭാവിക്കുന്ന, അതാവത് ജപം ചെയ്യുന്ന മന്ത്രത്തിൻ നാദത്തെ മന്ത്രത്തിൻ ആത്മാവാക മറുപടിയും മറുപടിയും കേട്ട് ചെവിക്കൊണ്ട് ചെയ്യപ്പെടുവതേ ജപമാകും. ഭൂയോ ഭൂയ പരേ ഭാവേ ഭാവന ഭാവ്യത്തെ ഹിയാ. അതുവേ പരയാന, അതാവത് പരമമാന ഭാവന, അതുവേ ശരിയാന ജപമാകും. ശ്രീവിദ്യാ സാധനാമാർഗത്തിക്ക് തന്നുടേ എണ്ണറ്റ നൂലുകളിൻ വായിലാക മിക അധികമാക സംഭാവന ചെയ്ത ഉപാസക ശ്രേഷ്ഠരാണ് പുകഴ്പെറ്റ ആശ്രിയരാവാർ ശ്രീ ഭാസ്കര റായർ. അവർ ശ്രീ ലളിതാ സഹസ്രനാമത്തിക്ക് ഇയറ്റിയ വ്യാഖ്യാനമാണ് സൗഭാഗ്യ ഭാസ്കരത്തിൽ എവ്വാറ് മന്ത്രത്തിനുടേ ഇന്ത നാദഭാവനയെ ചെയ്യ വേണ്ടും, അതാവത് ദേവതയെ മന്ത്രജപത്തിനോടാക ഉപാസിക്ക വേണ്ടിയ ശരിയാണ വിധം പറ്റി ഇവ്വാറ് സൂചകമാക കൂറിയുള്ളാർ. ഭാവന താവത് ദ്വിവിധ ശാബ്ദീ ഭാവന ആർത്ഥീ ഭാവന ച ഇതി. തത്ര ശാബ്ദീ ഈശ്വരേച്ഛൈവ ഇതി തു മീമാംസകവാദ കൗതൂഹലേ നിരൂപിതം അസ്മാഭിഹി. അതാവത് ശബ്ദസംബന്ധമാണത് എന്നും അർത്ഥസംബന്ധമാണത് എന്നും മന്ത്രഭാവന അതാവത് മന്ത്രജപം ഇരണ്ട് വിധമാക ഉള്ളത് എന്നും അതിൽ ശബ്ദസംബന്ധമാണ ഭാവന കടവുൾ ഇച്ഛപ്പടി മറ്റുമേ സാധ്യമാകും എന്നും അതൻ കൂടുതലാണ് തകവലുകൾ തനത് മീമാംസകവാദ കൗതൂഹലം എന്ന നൂലിൽ വിളക്കിയിരുപ്പതാകും ശ്രീ ഭാസ്കര റായർ കൂറുകാർ. ഇന്ന് മീമാംസകവാദ കൗതൂഹലം എന്ന പേർ കൊണ്ട ശ്രീ ഭാസ്കര റായറിൻ പടൈപ്പ് ഇതുവരെ കിടക്കപ്പെറവില്ല. ആകവേ അതിൽ ശബ്ദസംബന്ധമാണ് ജപമുറയെ കുറിച്ച് അവർ എന്നെ വിളക്കിയുള്ളാർ എന്നതിനെ തെരുന്തുകൊള്ള മുടിയവില്ല. ആനാൽ ശ്രീവിദ്യോപാസനയൻ சில குரு சம்பிரதாயங்களில் பாரம்பரியமாக இந்த அனுஷ்டான ரீதி பகிரப்பட்டு வந்துள்ளதால் இதன் ரீதி என்ன என்று கிரகிக்க முடிந்துள்ளது. ஆனால் அது பகிரங்கமாக இங்கே விளக்கக்கூடிய விஷயமல்ல. ஜபம் சம்பந்தமான தியானம் என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று இவ்வாறு வரையறுக்கப்பட்டிருக்கிறது. தியானம் ஹி நிச்சலா சித்தா நிர்விகாரா நிராஸ்ரயா நது தியானம் ஷரீராட்சிமுகஹஸ்தாதி கல்பனா. அசையாத தீபம் போல திடமான மனத்துடனும் நிர்விகாரா விகாரங்களை, அதாவது உபாசிக்கின்ற தேவன் அல்லது தேவதையை சம்பந்தித்ததான இமோஷன்ஸ் எனப்படுகின்ற பக்தி, அன்பு, துயரம், பாசம், மகிழ்ச்சி முதலான மனோவிகாரங்களை அறவே துறந்தும் நிராஸ்ரயா, அதாவது மூலாதாரம், ஹிருதயம், புருவ மத்தியம், உச்சந்தலை போன்ற உடலில் உள்ள ஸ்தானங்களை சாராமலும், அதாவது சரீரத்தின் அந்த மையங்களில் கவனத்தை குவித்தல் போன்ற நுணுக்க முறைகளை கையாளாமலும் செய்வதே தியானம் எனப்படுவதாகும். மந்திரநாதத்தில் கூர்ந்து கவனத்தை செலுத்தி செய்யப்படும் தியான முறைகள் பற்றி விஞ்ஞான பைரவம் போன்ற தந்திரங்களில் கூறப்பட்டுள்ளன. அதன்றி ஷரீர அக்ஷி முகஹஸ்தாதி கல்பனா, உடல், கண்கள், முகம், கைகள் முதலானவையுடன் கூடிய ஒரு தேவதையின் அல்லது தேவனின் உருவத்தை மனதில் கற்பனை செய்து கொண்டு நிகழ்த்துவதல்ல தியானம். இதுவே நித்யாஷோடசி காரணவம் எனப்படும் வாமகேஸ்வர தந்திரத்திலும் மற்றொரு விதமாக கூறப்பட்டிருக்கிறது. ந தியானம் முகமுத்ராதி கலானாம் பரிகல்பனம், தியானம் து சக்தி சமாவேசாத்து சுமஹத் சாமரஸ்யகம். அதாவது தியானம் என்பது முகம், வர அபய முதிரைகளும் ஆயுதங்களும் தரித்த கைகள், உடல் உறுப்புகள் கொண்ட ஒரு உருவத்தை மனதில் கற்பித்து காண்பதல்ல. யதார்த்த தியானம் என்பது மந்திரசக்தியின் சமாவேசத்தால், ஆட்கொள்ளலால் உபாசகனுடைய அந்தரங்கத்தில் நிகழ வேண்டிய மகத்தான அதிவிசேஷமான சாமரஸ்யம் ஆகும், ஆத்ம ஐக்கியம் ஆகும். இதன் கூடுதலான விளக்கத்தை ஸ்ரீ பாஸ்கர ராயர் தமது சேதுபந்தம் வியாக்கியானத்தில் கொடுத்துள்ளார். சரியான விதத்தில் செய்யப்படும் மந்திர சாதனையின் தனித்துவமான சிறப்பு தன்மைதான் மந்திரசக்தி யதாக்கிரமமாக அந்தரங்கத்தில் நிகழ்த்தும் இந்த சாமரஸ்யம், ஏகீபாவம் எனப்படுவது. ஸ்தோத்திர பாராயணம் மட்டும் செய்து கொண்டிருப்பவர்கள் படிப்படியாக மந்திரஜபத்திற்கு கடக்க வேண்டும்.
நம சிவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ நாராயணாய போன்ற மந்திரங்கள் மந்திரதீட்சை இல்லாமலேயே யார் வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம். இவை பொதுவான மந்திரங்கள். இவ்வாறான தியானோக்தமான மந்திர ஜபத்தால் நிராகார தியானமும் அதன் வாயிலாக நிர்குணோபாசனையும் ஏற்பட சாதகனை ஆயத்தமாக்குகிறது மந்திர ஜப சாதனை. மந்திரம் என்பது ஜபிக்கின்ற மந்திர தேவதையின் சொரூபமே தான். சதா ரூபகற்பனைகளுக்கு பின்னால் ஓடுகின்ற மனதை ஒதுக்கி வைத்து உபாசகனின் ஆத்மா மந்திர சக்தியுடன் ஐக்கியமடைவது, சாமரஸ்யம் அடையச் செய்வதுதான் மோட்ச வித்யான ஸ்ரீவித்யோபாசனை போன்ற சாதனைகளின் லட்சியம். தியானம் து சக்தி சமாவேஷாத் சுமகத் சாமரஸ்யகம், அதுவேதான் சாக்த தந்திரங்கள் போற்றும் சக்தி சமாவேசம் எனப்படுவதும் கூட. அவ்வாறு நிகழும் சமாவேசத்தின் காரணத்தால் சாதகனின் சம்வித் சைதன்யம் எனும் ஆத்மஸ்வரூபத்தின் மெய்யான தத்துவத்தை சம்பந்தித்த ஞானோதயமே மோட்சத்திற்கான பாதையை ஆயத்தம் செய்வது என்று ஸ்ரீ அபிநவகுப்தாச்சாரியர் கூறுகிறார். மோக்ஷோஹி நாம நைவான்யஸ்வரூப பிரதனம் ஹி சஹ ஸ்வரூபம் சாத்மனசம்வின் நான்யத் தத்ரது யஹ புனஹ. ஆக இதிலிருந்து என்ன புரிந்து கொள்ள முடிகிறது? ஆகமங்கள் அறிவுறுத்தும் முக்கியத்துவம் வாய்ந்த உபாசனாமுறையான மந்திரஜப சாதனையை உண்மையில் அனுஷ்டிக்க வேண்டியது சகுணோபாசனையாக அல்ல, அத்வைத வேதாந்த தர்சனம் பரிந்துரைக்கும் நிர்குணோபாசனையாகத்தான் என்பதே ஆகும். ஸ்வயம் நாதரூபேண மந்திராத்மா பரே பாவே ஜப்ய ஈதிருஷ என்று விஞ்ஞான பைரவதந்திரம் சுட்டிக்காட்டுவதும், அவிதமான ஜபத்தியானம் சாப்தி பாவனையில் அனுஷ்டிக்கப்பட வேண்டும் என்று ஸ்ரீ பாஸ்கர ராயர் ஸ்பஷ்டமாக்கியிருப்பதும் எல்லாம் மந்திரசாதனை எனப்படுவது சரியான விதத்தில் செய்யப்பட வேண்டிய நிர்குணோபாசனையே எனும் உண்மையைத்தான். தத்ர சாப்தி பாவனா ஈஸ்வரேச்சைவ என்று கூறியபடி தனது குருவின் உபதேசங்களில் முழுமையான நம்பிக்கையும் சாதனையில் அசையாத பரிபூர்ணமான ஸ்ரத்தையும் ஒரு உபாசகனுக்கு நிலைநாட்ட முடியுமேயானால் காலாந்தரத்தில் இறையருளால் சாப்தி பாவனையும் அதன் மூலம் நிர்குணோபாசனையும் வாய்க்கப் பெறும் என்பதே இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான கோட்பாடு. இனி நிறைவாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் கூறி முடித்துக் கொள்கிறேன். அத்வைத வேதாந்த தர்சனம் எனும் ஒரு அரிய பொக்கிஷத்தின் வாயிலாக ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாச்சாரிய சுவாமிகள் நமக்கு அளித்திருக்கும் மிகச் சிறந்த மிக முக்கியமான ஒரு பேரறிவு, ஒரு ஞான வெளிச்சம் என நான் புரிந்து கொண்டது இந்த பிரபஞ்ச தசையின் தனித்தன்மையை அவர் ஸ்பஷ்டமாக்கி தந்திருப்பதுதான். இந்த இயலுலக மண்டலத்தின் நிஜமான தன்மை, அதாவது வியாவகாரிக சத்தியம் எனப்படும் இந்த ஒரு எக்ஸ்க்ளூசிவ் காஸ்மிக் டைமென்ஷன், வேர்ல்ட்லி ரல்ம், இந்த பிரபஞ்ச தசையை பற்றின அறிவு, இது ஒன்றை மட்டுமே மிக முக்கியமாக எல்லா பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய பரமமான சத்தியம், பாரமார்த்திகமான கடைமுடிவான உண்மை அல்ல இது என்ற மகத்தான உண்மை. இதற்கு திருஷ்டாந்தமாக இதனை நாம் எப்போதும் நினைவில் தக்க வைத்துக் கொள்வதற்கு உபகரிக்கும் வகையில்தான் அன்றாட வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கிற, அதாவது ஒவ்வொரு தூக்கத்திலும் நாம் கடந்து போகிற சொப்பன அவஸ்தை எனப்படுவது அமைந்திருக்கிறது இல்லையா? யோக வாசிஷ்டமும் மகா ஆச்சாரியர்களான ஸ்ரீ கௌடபாதரும் ஸ்ரீ ஆதிசங்கரரும் அவர்களது நூல்களில் இடையராது மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறியுள்ள பேருண்மையும் அதுவே தான். உலக வாழ்க்கை என்பது சொப்பனத்திற்கு நிகரானது என்ற மூதுரை. இந்த சொப்னதுல்யமான மாய அவஸ்தைதான் வியவஸ்தித பிரமம் எனப்படும் வியாவகாரிக சத்தியம். நிலையற்றதான இந்த வாழ்க்கையின் அவஸ்தை கனவுக்கு நிகரான இந்த உலகத்தின் அவஸ்தை, இவ்விரண்டுமே எப்போது வேண்டுமானாலும்
எந்த முன்னெச்சரிக்கையும் இன்றி வெடிக்கவிருக்கும் நீர்க்குமிழி போன்றது என்ற ஒரே ஒரு உள்ளுணர்வு திரித்தறிதல் மட்டும் கிடைத்துவிட்டால் போதும், எந்த ஒரு மனிதனின் அந்தரங்கத்திற்குள்ளேயும் வைராக்கியம் என்ற ஜலத்தின் ஒரு துளி விழுவதற்கு. சரியான விதத்தில் பின்பற்ற வேண்டிய ஆன்மீக சாதனையின் இன்றியமையாமையை ஒரு சாதகனுக்கு நிரந்தரமாக நிதர்சனமாக ஞாபகப்படுத்தி கொண்டிருக்க வேறெதுவுமே தேவையில்லை. முந்தை பிறவிகளும் பல வந்தும் போனதுமே பந்தித்திடு கருமத்தின் நந்தா வல்லமையும், இதுகாலம் கலிநாள் என்பதையும், நம் பிறவி இதமாகவே இப்பாரத நிலைமீதுற்றதையும், அதில் இந்நாள் வரை வீணே பழுதாக்கிய விதமும், அதியோகம் வரும் என்பது திடமில்லா நிலையும், நரவாழ்க்கையின் அளவென்பது தெரியா ஒரு நிலையும், வரமாகவே நோயற்றொரு திடமான இருப்பும், மறவாதிரு மனமே நாள் களையாதிரு வீணே என ஸ்ரீ குருவாயிரப்பனின் தாசரான ஸ்ரீ பூந்தான கவி தமது ஞானப்பானையில் கூறியுள்ளது போல, பெரிய அளவில் நோய் நொடியொன்றும் இல்லாமலும், மறவி வியாதியால் நினைவழிந்து போகாமல் தெளிவான மனதோடும் தற்போது நாம் இருக்கும் இந்த ஒரு பெரும் அதிர்ஷ்டத்தை வீணாக்காமலும், பயம் காரணமாக பலவிதமான மூட நம்பிக்கைகளில் மூழ்கியும், பக்தி எனும் பெயரால் பலவாறான கோலாகலங்களை காட்டிக்கொண்டும், இனியுள்ள காலத்தையாவது பாழ்படுத்தாமலும், நமது சனாதன சாஸ்திரங்கள் அறிவுறுத்தும் சரியான முறையிலுள்ள ஆன்மீக நெறியை கடைப்பிடித்து சுத்த பக்தியிலும் சாதனையிலும் நமது ஸ்ரத்தை அதிகரிக்க இறைவனின் கருணா கடாட்சம் நாம் எல்லோருக்கும் எப்போதும் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தித்துக்கொண்டு முடித்துக்கொள்கிறேன். நன்றி. எல்லோருக்கும் வணக்கம்.